ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜானதிமிரந்தஸ்ய ஞானாகன்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेसाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाशातेशतारिणे नारायण नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत् शृण्वतां स्वकथः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः अर्हन्तैस्तोहै अभद्राणि वितुनोति सुकृत्सताम् नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवयाम् भगवती उत्तम श्लोके भक्तिर्भवती नैष्टिकी पंचत जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ வார்ம் வெல்கம் ஃபார் டுடேஸ் ஷார்ட் பாகவதம் செஷன். நம்ம இன்னைக்கு முதல் கேண்டோ 7வது அத்தியாயம் 51வது ஸ்லோகம் பார்க்க போறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை குருக்கிட்டையும் கிருஷ்ணர்கிட்டையும் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த ஸ்லோகத்தை இப்ப படிக்கலாம் நம்ம. ஹரே கிருஷ்ணா. தத்ர அகம் அஸ்ரிதோ பீமாஸ். யாராவது ஒருத்தவங்க திருப்பி சொல்றீங்களா? அகம் அஸ்ரிதோ பீமாஸ் தஸ்ய ஸ்ரேயான் வதஹ ஸ்மிருதஹ. तस्य श्रेयान् वद स्मृतः नात्मनश्चार्ते नापर्दुर्नात्मनश्चार्ते योः सुप्तान् இங்க பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் போன ஸ்லோகத்துல பார்க்கும்போது ஹரே கிருஷ்ணா பாண்டவர்களுடைய எல்லா பெயரும் சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த ஸ்லோகத்துல அந்த ஸ்லோகத்துல பீமாவை பத்தி சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனா இந்த ஸ்லோகம் பாத்தீங்கன்னா பீமானை குறிக்கிறாங்க. சோ இங்க ஏன்பா பீமனை குறிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் வார்த்தை பாத்தீங்கன்னா தத்ர அகம் அர்சிதோ. பீமா கோபமா இருக்கான். ஏன்னா திரௌபதி மாதா என்ன சொல்றாங்க, நமக்கு எல்லாம் தெரியும், உப பாண்டவர்களை அஸ்வத்தாமா கொன்னுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா. அதுக்கு பாத்தீங்கன்னா அர்ஜுனன் என்ன சொல்றாரு, திரௌபதி நீ கவலைப்படாத, யார் அந்த தலையை வெட்டினானோ அவனுடைய தலையை நான் உனக்கு கொடுக்குறேன், அவன் தலைமையில நீ காலை வச்சு நீ குளிக்கலாம் அப்படின்னு சொல்றார் இல்லையா. நான் அந்த சபதம் ஏற்கிறார். ஓகேவா. சோ திரௌபதி என்ன பண்றாங்க, போன ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம், விலங்கு மாதிரி அர்ஜுனன் கட்டி இழுத்துட்டு வர்றார் இல்லையா. அப்போ தன்னுடைய ஸ்வபாவ இல்லையா, வாம சுபாவா, மியூட் பண்ணிக்கோங்க ஹரே கிருஷ்ணா. வாம சுபாவா அந்த கருணையின் பாவத்தினால அவங்க மன்னிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி உங்களை கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன், நீங்க எல்லாரையும் மியூட் பண்ணணும் பிரபு நீங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ
வாம சுபாவம், அந்த கருணையின் மனப்பான்மையினால அவங்க மன்னிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதை வந்து எல்லாருமே யுதிஷ்டர், நகுலன், சகாதேவன் அவங்க எல்லாம் ஒத்துக்கிறாங்க. ஓகேவா? பட் பீமா என்ன பண்றாருன்னா அதெல்லாம் முடியவே முடியாது. அவங்களை மன்னிக்க கூடாது, தண்டனை கொடுக்கவே கொடுக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? சோ அதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். அவன் வந்து எவ்வளவு அளவுக்கு கேவலமான செயல் பண்ணா, அதனால அவருடைய மாஸ்டர், அவனுடைய தலைவன், ஓகே, நா பர்தூர் நாத்மனஸ் சார்த்தே, அவனுடைய தலைவனும் திருப்தி ஆகல. ஓகேவா? அவனுக்கும் திருப்தி இல்லை இந்த செயல்ல. சோ என்ன பண்ண, அவன் எவ்வளவு ஈனமான செயல். சுப்தான் சிசு சிசு சுசுன் விருதாக, தூங்கிட்டு இருந்த குழந்தைகளை வந்து அநியாயமா, எந்த ஒரு காரணமே இல்லை, அதை கொல்றதுனால எந்த ஒரு நன்மையும் வரவே போறது இல்லை. அந்த மாதிரி ஈனமான செயலை வந்து அஸ்வத்தாமா பண்ணியிருக்கான். அதனால அவனை தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு பீமத்து தன்னுடைய கோபத்தை வந்து காமிக்கிறார். சோ இந்த 2 லைன் இருக்கு, யாராவது படிக்கிறீங்களா பாருங்க. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் மாதாஜி. வார்த்தைகளா மாதாஜி? டிரான்ஸ்லேஷன். ஓகே மாதாஜி. ஆயினும் பீமன் அதற்கு சம்மதிக்கவில்லை. சுயநலனுக்காகவோ அல்லது தலைவனின் நன்மைக்காகவோ கூட அதை செய்யாமல், எந்த பிரயோஜனமும் இல்லாமல் உறங்கிக் கொண்டிருந்த குழந்தைகளை கோபத்துடன் கொலை செய்தவனான இக்குற்றவாளியை கொன்றுவிடும்படி பீமன் கூறினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ பீமன் வந்து எதுக்கு கொல்லணும்னு நினைக்கிறாரு? இதனால யாருக்குமே நன்மை இல்லை இல்லையா? அவனுக்கும் நன்மை இல்லை. சரி போனோம். துரியோதனாவது சந்தோஷப்பட்டான்னா கண்டிப்பா சத்தியமா துரியோதனன் கூட சந்தோஷப்படல. துரியோதனுடைய மனப்பான்மை என்ன இருந்துச்சு? நமக்குள்ளதான் பிரச்சனை இருக்கு, அந்த உப பாண்டவர்களை ஏன் கொல்லணும், அந்த புத்தி தான் அவருக்கு இருந்துச்சு. சோ அதனால அவருக்கும் திருப்தி இல்லை. சோ இந்த ஈனமான செயலை செஞ்ச இந்த அஸ்வத்தாமனா விடவே கூடாதுன்னு அப்படின்னு சொல்றாரு. சரிப்பா, இதுல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன வந்து தெரிஞ்சுக்க வாழ்க்கை பாடும். இங்க வந்து பாத்தீங்கன்னா பீமனுக்கு வந்து இருக்கக்கூடிய கோபம் வந்து நியாயமான கோபம். ஏன்னா அதர்மத்தை எதிர்த்து நிக்கிறார். ஓகேவா? அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்சி, கருணையின் அடிப்படையில மன்னிச்சு விடணும்னு நினைக்கிறாங்க, அது ஒரு பக்கம். ஆனா இங்க பீமன் வந்து தப்பு பண்ணிருக்கான், அதனால அவனை வந்து கண்டிப்பா வந்து தண்டனை கொடுத்தே ஆகணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் வேர்ட், ஃபர்ஸ்ட் லைன்ல இருக்கு பாத்தீங்கன்னா, அகம் அர்ஸ்ரீதோ. ஓகேவா? சோ வதக, கொன்னுட்டாரு, அதனால இவனையும் நம்ம கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சுப்தான் சிசுன், தூங்கிட்டு இருந்த குழந்தைய வந்து அநியாயமா கொன்னுட்டாரு. தேவையே இல்லை, ஏதாவது ஒரு பிரோஜனம் இருக்கானா? விருதக, எந்த ஒரு பிரோஜனமும் இல்லை. அப்படியாப்பட்டவனு வந்து நம்ம தண்டிக்கணும்னு சொல்றாரு. சோ இதுல இருந்து நம்ம வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து கருணை ஒரு பக்கம் இருக்கணும், ஒரு பக்கம் வந்து நியாயம் இருக்கணும். ரெண்டுமே வந்து நம்ம கிட்ட இருக்கணும். நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமா சில நேரத்துல வந்து கருணையோட இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப வந்து என்ன தெரியுது, நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம பலவீனமா இருக்கிறோம், போட்டோம்னு சில பேரை மன்னிச்சு விடுறோம் இல்லையா? சில பேர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மள தேவையில்லாம வம்பு இழுத்துட்டே இருப்பாங்க. நம்ம ஒரு சபையிலயோ ஏதோ ஒரு இடத்துல வந்து அவமானப்படுத்துவாங்க. அதனால அதை வந்து சில நேரத்துல நம்ம பொறுத்துப்போம், மன்னிச்சு விடணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது வந்து தவறுன்ற இடத்துல நம்ம வந்து நம்ம கோவத்தை வெளிப்படுத்தணும். தேவையில்லாத கருணை இருக்கக்கூடாது. அப்புறம் எல்லா விஷயத்திலும் நியாயம் பார்க்கணும். இது வந்து நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம பின்பற்றணும். அதாவது சின்ன வயசுல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஸ்கூலுக்கு போவோம். சில பேரை வந்து வம்பு இழுப்பாங்க இல்லையா? ஒண்ணும் இல்லை, நம்ம சேலை கட்டிட்டு போனா இந்த சேலை இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சில பேர் குறை நையாண்டி பேசுவாங்க இல்லையா? சோ அந்த சமயத்துல நம்ம போட்டோம் விடுன்னு அப்படின்னு விடக்கூடாது. சில இடத்துல நம்ம திருப்பி கேட்கணும். அதை வந்து இங்க வந்து நம்ம கத்துக்கணும். சோ கருணையும் இருக்கணும், ஜஸ்டிஸ், நியாய தர்மத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? வெறுமே அதிகாரம் மாத்திரம் வந்து போகாது. எமோஷனலாவும் டிஸ்டர்ப் இல்லாம நம்ம வந்து நியாயத்துக்கு தர்மத்துக்கு பேசணும். அப்புறம் நியாயத்தை வந்து காப்பாற்றணும். ஓகேங்களா? கோவத்தை வந்து நம்ம கரெக்டா யூஸ் பண்ணணும். எப்படி நம்ம ஹனுமன் வந்து பாத்தீங்கன்னா லங்கையை எரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணாரு, அதே மாதிரி பீமா வந்து பாத்தீங்கன்னா இந்த நியாயத்துக்கோசம் தன்னுடைய கோபத்தை வந்து காட்டுறாரு. ஓகேவா? சோ இதுல இருந்து வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லா கோபமும் தவறானது அல்லன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து சில நேரத்துல வந்து ஆஹ் அஹிம்சை, அதாவது வயலன்ஸ், சில அஹிம்சை, நான் வயலன்ஸ் சொல்றேன் இல்லையா? இந்த இடத்துல வயலன்ஸ் தேவை. ஏன்னா அவர் கொண்டு இருக்காரு இல்லையா? அவர் கண்டிப்பா தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறார் பீமா, அதனால அது கரெக்ட். ஓகேவா? சோ என்ன நியாயம் தர்மம் செஞ்சாலும் அது வந்து ஞானத்தோடு இருக்கான்றது நம்ம பார்க்கணும். உண்மையான நமக்கு பலம் எதுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணணும். கருணையும் பேலன்ஸ் பண்ணணும், அப்புறம் வந்து
நேர்மையும் இருக்கணும். ஓகேங்களா? அதுதான் வந்து தர்மா. ஓகே. ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இக்கட்டான சூழ்நிலையில வந்து நமக்கு வந்து எப்படி வந்து ஒரு மனிதன் இருக்கணும்ன்றத நமக்கு இந்த மூலமா கத்துக் கொடுக்குறாரு. ஓகேவா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திரௌபதிக்கு 4 பேருக்கு ஒரு ஒரு மாதிரி மனசு. அர்ஜுனனுடைய மனசு வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பண்ண வைக்கிறது. ஏன்னா அவர் சபதமா எடுத்தாரு. இப்ப கிருஷ்ணர் சொல்றார் பிராமணன், அதனால கொல்லக்கூடாது, தண்டனை பண்ணணும். சோ ரெண்டுத்துக்கும் நடுநிலைமையில வகிக்கிறார். பீமன் கோவத்தோட இருக்கிறார். சோ எல்லா உணர்வுகளும் இங்க வந்து பாத்தீங்கன்னா பேலன்ஸ்டா பண்ணணும்ன்றத நமக்கு வந்து இந்த இடத்துல இருந்து எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு இந்த ஸ்லோகம் முடிஞ்சிச்சு. உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பதருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नमाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा. மாதாஜி பிரபுஜி புரிஞ்சிச்சிங்களா? புரிஞ்சது. புரிஞ்சிச்சுங்க. புரிஞ்சது. நல்லா ஓகே.